ஃப்ரெண்ட்ஸு வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த ஹைவே இதான், இந்த சொலோனா போகிற மணிலாவிலேருந்து சொலோனா போகிற பாதை ஹைவே இது வந்து ஏற்ற மாதிரி தெரிகிற பில்டிங் வந்து ஸ்கூலு. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, நல்லா பூந்தோட்டம் அருமையாக இருக்குது. இது வந்து பசங்க விளையாடுறது ப்ளே கிரவுண்டு. ஃபுல்லாக ஸ்கூலை சுற்றி ஃபுல்லாக பூச்செடிகள். இது வந்து நம்ம கல்யாண மண்டபம்னு சொல்லுவோம்ல, இந்த மாதிரி இது வந்து மல்டிபர்பஸ் ஹாலில் இந்த இது சம்மந்தப்பட்டது. எந்த ஃபெஸ்டிவலு விசேஷங்கள் இதெல்லாம் இதில் தான் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், ஸ்கூல் இது. ஸ்கூலு உள்ளே உங்களுக்கு போக முடியுமா என்னன்னு தெரில, பார்க்குறேன், காமிக்கிறேன், உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள் ஸ்கூலு எவ்வளோ அழகாக இருக்கும். பார்க்கும்போதே படிக்கணும்னு ஆசையாக இருக்குங்களா. இது வந்து ஸ்கூலு பாருங்கள், ஃபுல்லாக பூந்தோட்டம் அப்படியே அழகாக இருக்குது பாருங்கள். பசங்க ஸ்டே பண்ணுறது இடம், ஸ்டே பண்ணுறதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா இவங்க இந்த கிறிஸ்டின் நாடுனால உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மாதா சிலை வச்சுருக்காங்க. அப்புறம் அது வந்து அந்த ஆடிட்டோரியம் உள்ள இன்றைக்கி ஸ்கூல் வந்து லீவு இன்றைக்கி, அதனால் அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இல்லை. அதை பாருங்கள், ஃபுல்லாக பூந்தோட்டம், பூங்கா அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. பாருங்கள் பூச்செடி எல்லாம் அழகாக காலையிலே அழகாக பூத்துருக்காங்க. நல்லா அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கே பச்சை பசேல்னு ஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்கா பாருங்கள். ஸ்கூல் ஃபுல்லாக நல்லா டிசைன் பண்ணி அவ்வளோ ஃபுல்லாக காமிக்கிறேன், வியூ காமிக்கிறேன். பாருங்கள் ஃபுல்லாக மாமரம் தான். இது ஃபுல்லாக மாமரம், பெரிய பெரிய மரமாக நிற்கிதுல்ல, இதெல்லாம் மாமரம். வந்து உட்கார்றதுக்கு இடம், பசங்க விளையாடுறதுக்கு ப்ளே கிரவுண்டு வந்து ஏற்ற மாதிரி ஆப்போசிட்டில் கிரவுண்டு தனியாக வச்சுருக்காங்க. அதுதான் ஸ்கூலு. இது வந்து ஒன்லி ப்ளே, விளையாடுறது, ரெஸ்ட் எடுக்கிறது, இந்த மாதிரி இது தான். அந்த பில்டிங் ஏற்ற மாதிரி தெரியுதுல்ல, பெரிய பில்டிங்கு, அதுதான் வந்து ஸ்கூலு. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது பாருங்கள். 2 சைடும் ஃபுல்லாக பூந்தோட்டம். இது வந்து வாக்கிங் பிளேஸ் மாதிரி. இதெல்லாம் ஆஃபீஸு, இந்த சைடு இருக்கிறதெல்லாம் ஆஃபீஸு. ஸ்டாஃபு, டீச்சர்ஸு அவங்க இருக்கிறது. பாருங்கள் அழகாக கல்லில் அழகாக செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த பூவை பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது, அழகாக இருக்குது. நிறையா பூத்துருக்குங்க, நிறையா பூச்செடிகள்லாம் நிறையா இருக்குது, வித்தியாசமான பூச்செடிகள். உள்ள கார்டனு நிறையா இருக்குது. உள்ள கார்டனு இங்கே பாருங்கள், டப்பாவிலே அழகாக செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பாட்டிலு நம்ம அந்த யூஸ் பண்ணுறப்பல கொக்கோ கோலா பாட்டில் தான் அது. இந்த கொக்கோ கோலா பாட்டிலே வந்து அந்த பூ மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தில் வேணால் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பிளாஸ்டிக்கு அந்த சைடு மூடி வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க, தெரியுதா? அதை வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. அது உள்ள ஒரு பூச்செடி, பூச்செடி வச்சுருக்காங்க. இங்கே பிளாஸ்டிக் எதையுமே வேஸ்ட் பண்ண மாட்டுறாங்க. அந்த மாதிரி பிளாஸ்டிக் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி பாருங்கள், அழகாக பூச்செடி அந்த மேலே கட் பண்ணிவிட்டு, ஆஃபை கட் பண்ணிவிட்டு அதை இதில் பூச்செடி மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. உட்கார்றதுக்கு உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக அந்த இடம். வியூஸை பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே அது ஒன்று, இந்த நாட்டில் எல்லாமே வந்து ரொம்ப நேச்சுரலாக அந்த ஒரு பூச்செடி, பூந்தோட்டம் அவ்வளோ அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லார் வீட்டுக்கும் நீங்கள் எந்த வீடு போனீங்கன்னாலும் பூத்தோட்டி, பூச்செடிகள் அந்த மாதிரி அழகழகாக செட் பண்ணி வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்குது.
இந்த மாதிரிலாம் ஸ்கூல் கிடச்சின்னா படிக்கணும்னு ஆசையாக இருக்கும்ல. பாருங்கள் மாதா சிலை.